என்னோட சப்ஸ்கிரைபர் சுதா மரியா பிச்சை அப்படிங்கிறவங்க ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது அப்படின்னா ஸ்டோன் இன்ஜெக்ஷன். இந்த இன்ஜெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இருமல் இருந்தால் போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த இன்ஜெக்ஷனை இருமல் கண்டி கொடுக்கலாமா, அதாவது இன்ஜெக்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆன்டிபயோட்டிக், செப்ட்ரியாக்சோன் அப்படிங்கிற ஒரு ஆன்டிபயோட்டிக். இது வந்து பார்த்திங்கன்னா இருமலுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் பார்த்திங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு இருமலுக்குலாம் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் நார்மலாக ஒரு காப் சிரப் வாங்கி குடித்தாலே போதும், உங்களுக்கு இருமல் சரியாயிடும். ஒரு 2 டேஸில் சரியாயிடும். ஆனால் இருமலுக்கு இந்த இன்ஜெக்ஷன் வந்து கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒருவேளை ரொம்ப அதிகமாக ஆஸ்துமா மாதிரி ஸ்டேஜஸில் இருந்துச்சு அப்படின்னா கொடுக்கலாம். ஆனால் மற்ற நார்மல் இந்த மாதிரி கிளைமேட்டிக் சேஞ்சஸ்னால் ஏற்படக்கூடிய இருமல், சளி இதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஜெக்ஷன்லாம் நீங்கள் போடணும்னு அவசியம் இல்லை. ஒருவேளை நீங்கள் ரொம்ப ஃபீவரிஸாக இருந்துச்சு உங்களுக்கு அப்படிங்கும்போது இந்த ஆன்டிபயோட்டிக்லாம் வந்து கொடுப்பாங்க. ஆனால் ஒன்லி உங்களுக்கு இருமல் மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த அளவுக்கு நீங்கள் இன்ஜெக்ஷன் பக்கம்லாம் போக வேண்டிய தேவையில்லை. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு டேப்லெட்ஸ் கூட அது தேவையில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். 2-3 டேஸில் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து க்யூர் ஆகிடும். இல்லாட்டி மிளகு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மிளகு எடுத்து சாப்பிட்டீங்கனாலே தானாக வந்து க்யூர் ஆகிடும். அப்புறம் வந்து க்யூர் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் டானிக்ஸ்லாம் வந்து இருக்குது, காஃப் சிரப்ஸ்லாம் நிறையா இருக்குது, அதை யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு ரொம்பவே முடியலை, நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த இன்ஜெக்ஷன் போட்டு நான் பழகிட்டேன், அதை போட்டால் தான் சரியாகும் அப்படிங்கும்போது நீங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி நீங்கள் அப்புறமா எடுத்துக்கிறதுங்கிறது நீங்களாக அது வந்து ஒரு இருமலுக்காண்டி நீங்கள் எடுத்துக்கிறது தேவையில்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.